இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மார்பிள் கட்டர் மிஷின் தான் பார்க்க போகிறோம். பேரிங் வந்து அடியாயிருச்சு பிளேடு போடுற இடத்துல. அதைத்தான் இன்றைக்கி நம்ம புதுசு மாட்ட போகிறோம். அதை எப்படி மாட்டலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு மிஷின் வாடகைக்கு தேவைப்பட்டாலோ அல்லது மிஷின் ரிப்பேர் பார்க்குறதுனால நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இது நம்ம கடையோட விசிட்டிங் கார்டு. நம்ம கடை எங்கே இருக்குன்னா இளையான்குடி புதூர் பாரத் பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் நம்ம கடை இருக்குது. உங்களுக்கு அட்ரஸில் ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருந்தால் நீங்கள் மேலே ஸ்க்ரீனில் நம்பர் தெரியுது பாருங்கள், அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.